ஃப்ரெண்ட்ஸு, தக்காளி ரசத்துக்கு வந்து நம்ம இந்த பொடி செஞ்சு போட்டால் அவ்வளோ நல்லாயிருக்கும். அது ஸ்டவ் நிறுத்திடுறேன் பாருங்களேன். அதுக்கப்புறம் இந்த பொடியை போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மல்லி போட்டிருக்கிறேன். மல்லி விதை இருக்குது இல்லையா, ஒரு டீஸ்பூன் மல்லி விதை, அப்புறம் இது மிளகு வந்து ஒரு அரை டீஸ்பூனு, சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, பெருஞ்சீரகம் வந்து 1/4 டீஸ்பூனாக வறுத்துட்டு நம்ம நுணுக்கி வச்சுக்கணும். மிக்சியில் போட்டு அடித்து வச்சு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மலமலன்னு எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா. அப்போ வந்து இந்த பவுடரை வந்து நம்ம அப்படியே மேலோடு போட்டுடுவோம். போட்டுட்டு சும்மா லேசாக ஒரு கிளறிட்டு அப்படியே நீங்கள் மூடி வச்சிடணும். உடனே மூடி வச்சிடணும். அந்த வாசனை ஃபுல்லாக அந்த ரசத்தில் இறங்கணும். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா மணக்க நல்ல மிளகு சீரகம் போட்டு நல்ல கார சாரமாக ஒரு தக்காளி ரசம் எப்படி வச்சுருக்கிறோம் பாருங்களேன். இது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ருசிச்சு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.